வெல்கம் டு அன்னம்ஸ் ரெசிபீஸ். இன்னைக்கு கடலை மாவில் பர்ஃபி செய்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கடலை மாவு 1 கப், சீனி 2 கப், எண்ணெய் 1/2 கப், நெய் 1/4 கப், தண்ணி 1/2 கப். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். முதல்ல ஒரு நான்ஸ்டிக் பேனில் சீனியை போட்டு அதோட 1/2 கப் தண்ணி சொல்லியிருக்கோம் இல்லையா, அதையும் ஊற்றி நல்லா கரைய விடணும். சீனி நல்லா கரைஞ்ச உடனே அதை ஒரு வடிகட்டியில் ஊற்றி வடிகட்டிக்கணும். அப்போ தான் அதில் இருக்க கல், மண், தூசி எல்லாம் போயிடும். அதை வடிகட்டிட்டு திரும்பவும் அதை அதே பேனில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அது நல்லா கொதித்து அதை ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அதில் ஊற்றி உருட்டி பார்த்தா அது உருட்ட வரணும். அதுதாங்க பதம். அப்படி வந்த உடனே கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தூவி கட்டி இல்லாமல் நல்லா கரைக்கணும். அப்படி கரைக்க வரலைன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சிட்டு அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கணும். கட்டியாயிடுச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு சரி பண்ண முடியாது. அப்புறம் எண்ணெயும் ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் நெய்யையும் சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்ல பர்ஃபிக்கே கிளறிக்கிட்டே இருக்கிறதாங்க ரொம்ப முக்கியம். அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு கிளறுங்க. அப்புறம் ஒரு சமயம் இந்த மாதிரி பர்ஃபி மொறுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஓரமெல்லாம் ஒட்டாமல் நடுவில் அப்படியே நுரைச்சிக்கிட்டு வரும். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு பர்ஃபி ட்ரேயில் நெய் தடவி ரெடியாக வச்சுக்கணும். அதில் ஊற்றி கொஞ்ச நேரம் ஆறுனதும், சூடாக இருக்கிறச்ச கட் பண்ண முடியாது. ஆறின பிறகு நமக்கு வேணுங்கிற சைஸில் ரெக்டாங்கிளாக வேணுமோ, ஸ்கொயரோ, டைமண்டோ எப்படி வேணுமோ நம்ம கட் பண்ணிக்கலாம். இது மைசூர் பாகு மாதிரி தாங்க. அது கொஞ்சம் ப்ரௌன் கலராக ஹோலாக இருக்கும். இது இல்லாமல் கொஞ்சம் சிம்பிளாக நம்ம ஈஸியாக செஞ்சுக்கிறது. இதுவும் ஒரு விதமான மைசூர் பாகு மாதிரி தான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல புதிய ரெசிபிக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.